பாதிப்புக்கு காரணமானதாக கூறப்படும் இருமல் மருந்துகளுக்கு தேசிய அளவில் தடை தேவை என வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சுசித்ரா. சுசித்ரா, விவரங்கள். இருமல் மருந்து எடுத்துக்கொண்ட குழந்தைகளுடைய உயிரிழப்புகள் தொடர்பான ஒரு பொதுநல மனு என்பது உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. வழக்கறிஞர் விஷால் திவாரி தரப்பிலிருந்து தாக்கல் செய்யப்பட்டுள்ள இந்த பொதுநல மனுவில் குறிப்பாக இது போன்ற விவகாரங்களை கண்காணிப்பதற்காக ஒரு கமிட்டியை ஏற்படுத்துவதற்கான ஒரு கோரிக்கையை தற்பொழுது முன்வைத்துள்ளார். அது மட்டுமல்லாமல் இறந்த குழந்தைகளுடைய அந்த குடும்பங்களுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் இந்த பொதுநல மனுவில் முன்வைக்கப்பட்டுள்ளது இங்கு முக்கியமாக பார்க்கப்படுகிறது. குழந்தைகளுக்காக வழங்கப்படும் அந்த இருமல் மருந்துகள் போன்றவற்றை கண்காணிப்பதற்கான ஒரு நாடு தழுவிய ஒரு ரெகுலேட்டரி அமைப்பை என்பது ஏற்படுத்த வேண்டும். அதன் மூலமாக இந்த கண்காணிப்புகளை செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் பொதுநல மனுவில் முன்வைக்கப்பட்டுள்ளது இங்கு முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இது போன்று பாதிப்பட்ட ஒரு கண்டாமினேட்டடான ஒரு இருமல் மருந்துகளை திரும்ப பெற வேண்டும் என்பது மட்டுமல்லாமல் நாடு முழுவதும் அதற்கான ஒரு தடையை விதிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் இந்த பொதுநல மனுவில் மனுதாரர் விஷால் திவாரி தரப்பிலிருந்து முன்வைக்கப்பட்டுள்ளது முக்கியமாக பார்க்கப்படுகிறது. மேலும் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகத்திற்கு பல்வேறு அறிவுறுத்தல்களையும் உத்தரவுகளையும் பிறப்பிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் முன்வைத்துள்ள மனுதாரர் விஷால் திவாரி உலக சுகாதார அமைப்பினுடைய ஒரு எச்சரிக்கைகளை மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகமானது கருத்தில் எடுத்துக்கொள்ள மறுத்துவிட்டது. அதனால்தான் இது போன்ற உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளது என்ற ஒரு குற்றச்சாட்டையும் இந்த மனுவில் அவர் முன்வைத்துள்ளார். டிஇஜியினுடைய பாதிப்புகள் அதிக அளவில் இந்தியாவில் இருப்பதாக உலக சுகாதார மையம் வழங்கிய அறிக்கையை மத்திய சுகாதார அமைச்சகமானது கருத்தில் எடுத்துக்கொள்ளப்படவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டையும் இந்த பொதுநல மனுவில் அவர் முன்வைத்துள்ளது முக்கியமாக பார்க்கப்படுகிறது. விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி சுசித்ரா.